ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஸ்டைலில் சூப்பரான சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் சிக்கன் கிரேவிக்கு தேவையான மசாலா பட்டை ஒரு இலை, ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன். இது லைட்டாக அப்படியே பொன்னிறமாக வறுத்து எடுத்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் மஞ்சள் போட்டு சிக்கன். நீங்களும் இது மாதிரி மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நான் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, சூப்பராக நம்ம வறுத்து எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வறுத்துக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நம்ம சிக்கனையும் சேர்த்து ஒரு ஸ்பூன் ஆயிலும் நம்ம சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அளவு நம்ம சிக்கன் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் மல்லித்தலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உப்பு கறி எப்படி இருக்கும் அந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஓகே, இதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜாரில் 3 தக்காளி போட்டு 1/2 கப் தயிரும் சேர்த்து இதையும் நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்காங்க. கறி மசாலா கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட்டு நல்லா வறுத்த நம்ம சிக்கனில் இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம சிக்கன் வறுத்துருக்கோம். அது கூட இந்த மசாலாவை சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து உப்பு பார்த்துட்டு உப்பையும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் அளவு இது வேகட்டும். சிக்கன் நல்லா வேகட்டும். தண்ணியிலே மசாலாவில் மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். வெந்துருச்சு. இது கூட மல்லித்தலையும் சேர்த்து நம்ம சூப்பரான என்னோடய ஸ்டைலில் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம ரைஸு, சப்பாத்தி, பரோட்டா எதுக்குனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாதத்தோட சிக்கன் கிரேவி ஊற்றி சாப்பிட்லாம். பாருங்கள், நம்ம சிக்கன் கிரேவி பார்க்கவே எப்படி சூப்பராக இருக்கா. உண்மையாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம ஈஸி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லோரும் ஈஸியாக சமைக்கிறதுக்கு தான் ஈஸி சமையல் சேனல். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பா.